அந்த சடன் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு மினிட்குள்ளேயே 8 டிகிரி செல்சியஸ் வந்து அச்சீவ் ஆகிடுச்சு அப்படின்னா இமிடியேட்டாக வந்து உங்களுக்கு அலாரம் வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? இட் வில் நாட் வெயிட் டில் அப் டு 57 ஆர் 58 59 ஆர் 60. ஸோ அந்த 8 டிகிரி செல்சியஸ் அந்த ஒரு நிமிஷத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரூம் டெம்பரேச்சர் வந்து ஒரு 20 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சடனாக 30 டிகிரி செல்சியஸ் ரைஸ் ஆகுது வித்தின் மினிட்ல ஆகும்போது என்ன ஆகும்னா இமிடியேட்டாக வந்து ஃபயர் அலாரத்தை ட்ரிகர் பண்ணும். ஸோ அந்த ஃபாஸ்டர் ரெஸ்பான்ஸ் டைம் அண்ட் ரேபிட் டெம்பரேச்சர் சேஞ்சஸ் இருந்தது அப்படின்னா இந்த ரேட் ஆஃப் ரைஸ் டெம்பரேச்சர் ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர் உங்களுக்கு ஃபயர் அலாரத்தை ட்ரிகர் பண்ணும். ஸோ இதான் இதுக்கு ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ். ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் ஹீட் டிடெக்டருக்கும் ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த கம்பைன் ஹீட் டிடெக்டர்னால் இதில் 2 ஆப்ஷனுமே இருக்கும். ஸோ அதாவது ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் டெக்னாலஜியும் அதை வந்து யூஸ் பண்ணி ட்ரிகர் ஆகும். இன்னொன்று ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் ஹீட் டிடெக்டராகவும் ஆக்ட் ஆகும், ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டராகவும் ஆக்ட் ஆகும். ஸோ வென் தேர் இஸ் ஏ டெம்பரேச்சர் லெவல் அப்போ அது ஆக்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா அது 2 பிரின்சிபலுமே ஒர்க் ஆகும். ஸோ அது வந்து கம்பைன்டு ஹீட் டிடெக்டர். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய பேர் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ ஜென்ரலாக இந்த ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர், ஸோ ROR, இதை வந்து நம்ம ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர் ஷார்ட்டாக வந்து ROR அப்படின்னு சொல்லுவாங்க, ரேட் ஆஃப் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர் ஸோ என்ன அப்படின்றது உங்களுக்கு இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கும். என்னன்னா ரேட் ஆஃப் ரைஸ் அப்படின்னா இட்ஸ் ரெஃபர்ஸ் டு தி ஸ்பீட் அட் விச் த டெம்பரேச்சர் இன்க்ரீசஸ் இந்த ஃபயர் அலாரம் சிஸ்டம். ஸோ அது வந்து ஒரு ஸ்பீடை ரெஃபர் பண்ணுது. என்ன ஸ்பீடை ரெஃபர் பண்ணுறது? டெம்பரேச்சர் இன்க்ரீசஸ் ஆகுதில்ல, அந்த ஸ்பீடை ரெஃபர் பண்ணுறது தான் அந்த ரேட் ஆஃப் ரைஸ். ஸோ எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு ஹீட் டிடெக்டர் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க இல்லை ஹீட் டிடெக்டர் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ரேட் ஆஃப் ரைஸ் செட்டிங்ஸை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து வச்சுக்கணும். ஹையர் ROR இருக்கா, லோயர் ROR இருக்கா, ரேட் ஆஃப் ரைஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். ஸோ இதோட ROR ஃபீச்சர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா இயர்லி ஃபயர் டிடெக்ஷன். ஏன்னா சின்ன ஒரு சேஞ்சஸ், அந்த ரேபிட் சேஞ்சஸ் வந்தாலே உங்களுக்கு இமீடியட்டாக வந்து உங்களுக்கு ஃபயர் அலாரத்தை வந்து ட்ரிகர் பண்ணும். ஸோ இயர்லி ஃபயர் டிடெக்ஷன் வந்து இதில் இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து என்ஹான்ஸ்டு ஃபயர் சேஃப்டி. ஏன்னா இயர்லி ஃபயர் டிடெக்ட் பண்ணுறதால ஸோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி அண்ட் உங்களுடைய லைஃப் சேஃப்டி, பீப்புளோட லைஃப் சேஃப்டி ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ என்ஹான்ஸ்டு ஃபயர் சேஃப்டி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்ஜஸ்டபிள் சென்சிட்டிவிட்டி வந்து இதில் இருக்கும். சென்சிட்டிவிட்டி சென்ஸ் நான் சொன்னால அந்த லோயர் ROR செட்டிங்ஸை வந்து நீங்கள் அட்ஜஸ்டபிள் பண்ணுற மாதிரி இல்லை அட்ஜஸ்டபிள் செட்டிங்ஸ் வந்து இந்த RORல இருக்குது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா RORோடைய ஃபியூச்சர்ஸ். ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா டீம் வந்து உங்கள் ஃபயர் அலாரம் சிஸ்டத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா எதர் வந்து டீம் வந்து ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் ஹீட் டிடெக்டர் ஆர் ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர் ஆர் கம்பைன்டு ஹீட் டிடெக்டர். ஸோ இது எல்லாமே உங்களோட அப்ளிகேஷன், உங்களுடைய சிஸ்டம் என்ன அப்ளிகேஷனுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இந்த சின்ன வீடியோவிலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னு